Hare Krishna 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 Hare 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 Ram Hare Ram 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 Hare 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 Krishna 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 Hare Hare Ram Hare Ram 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 Hare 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 Krishna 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 Hare Hare Ram Hare Ram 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 Hare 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 Krishna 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 Hare Hare Ram Hare Ram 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 Hare Hare Krishna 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 Hare Hare Ram Hare Ram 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 Hare Hare Krishna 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 Hare Hare Ram Hare Ram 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 Hare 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 Krishna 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 Hare Hare Ram Hare Ram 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 Hare Hare Krishna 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 Hare Hare Ram Hare Ram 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 Hare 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 Krishna Krishna Hare Hare Ram Hare Ram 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 Hare Hare Krishna Krishna Hare Hare Ram Hare Ram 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 Hare Hare Krishna Krishna Hare Hare Ram Hare Ram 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 Hare Hare जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर वासादि गौर भक्तवृंद हरे कृष्ण माता जी हरे कृष्ण प्रभु जी हरे कृष्ण हरे कृष्णा प्रभु जी। हरे कृष्णा। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी। ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா மாதாஜி, அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். இஸ்கான் மேங்களூர் சாப்பா அன்பாட வரவேற்கிறார். நாம ஸ்ரீமத் பாகவதம் ஃபர்ஸ்ட் கேண்டோ படிச்சுட்டு இருக்கிறோம். நாரதருக்கும் வியாசருக்கும் இடையிலான உரையாடல் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஹரே கிருஷ்ணா, நான் பேசுறது கேக்குதா எல்லாருக்கும்? हरे कृष्ण माता जी प्रणाम माता जी। हरे कृष्णा கேக்குது माता जी। ஹரே கிருஷ்ணா हरे कृष्ण ஹரே கிருஷ்ணா. நம்ம அவங்க என்ன பார்த்துட்டு இருக்கோம்? நாரத ஒரு கவலையில இருக்கிறார் வியாசர். அவர் எழுதினதுல அவருக்கு திருப்தி கிடைக்கல. நிறைய வேதங்கள் எழுதியிருக்கிறாரு, இப்போ புராணங்கள் எழுதினாரு, இதிகாசங்கள் எழுதினாரு. ஆனாலும் அவருக்கு ஒரு திருப்தி இல்லை. திருப்தி இல்லாத டயத்துல அவர் ஒரு மன வருத்தத்தோட இருக்கும் பொழுது நாரதரங்கன்னு வராரு. என்ன காரணம், அவருடைய வருத்தத்துக்கான காரணங்கிறத அவர் விளக்கி சொல்றாருங்கிறதெல்லாம் பார்த்தோம். அந்த மாதிரி சொல்லும் பொழுது வியாசர் ஒரு பகவானுடைய இன்கார்னேஷன், இலக்கிய அவதாரம்ங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருந்தாலும் அவர் இப்போ ஒரு சீடருடைய நிலைமையில அவர் இருக்காரு. நாரதற்ற அறிவுரை வாங்குறாரு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். நாரதரும் பகவானுடைய ஒரு இன்கார்னேஷன் தான், சக்தி அளிக்கப்பட்ட சக்தி ஆவேச அவதாரம்னு நமக்கு தெரியும். அவர் இப்போ ஒரு குரு ஸ்தானத்துல இருந்து வியாசருக்கு நல்ல விஷயங்களை எடுத்து சொல்லிட்டு இருக்கிறாரு. அப்போ வியாசருக்கு ஒரு தெரியல, என்ன தெரியல அப்படின்னா, எப்படி உங்களுக்கு போன பிறவியில நடந்தது இந்த பிறவியில ஞாபகம் இருக்கு அப்படின்னு என்ன ஒரு போன பிறவி கதையை முற்பிறவி கதையை அவர் சொல்றாரு. அதை சொல்லும் பொழுது இவருக்கு அந்த கேள்வி வருது, எப்படி உங்களுக்கு அந்த முற்பிறவி ஞாபகத்துல இருக்கு அப்படின்னு. அதுக்குதான் பகவான் என்ன சொன்னாரு, நம்ம இது வரை படிச்சுட்டு வந்ததுல நம்ம பார்த்தோம். அதாவது யாருக்கு மறக்காது அப்படின்னா, அதே பகவானுடைய சிந்தனையிலேயே சதா சர்வகாலமும் இருக்கிறவங்களுடைய நினைவு எப்படின்னா, மறுபிறவி எடுத்தாலும் அவங்களுக்கு இந்த போன பிறவியில நடந்த விஷயங்கள் துளி கூட மறக்காது அப்படின்னு ஞாபகத்துல இருக்கும் அப்படிங்கிறத பகவான் சொல்றாரு. அதை நாரதர் வியாசருக்கு தெரிவிக்கிறாரு. இதெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ 2-3 ஸ்லோகங்களா நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, அவருக்கு மனசுல தோன்றுறாரு இறைவன் பகவான் ஒரு முறை காட்சி அளிக்கிறார். நாரதருடைய மனசுல ஒரு முறை காட்சி அளிக்கிறாரு. அந்த ஒரு முறை காட்சி அளித்துட்டு மறைஞ்சோன்னா அவரு தேடுறாரு. நம்ம மனசுல தோன்றின அந்த இறைவன் எங்க எங்க அப்படின்னு அவர் தேடும் பொழுது அவருக்கு மேற்கொண்டு இன்னும் ஆவல் அதிகரிக்குது. அதுக்கு பிறகு அவருடைய ரொம்ப சின்ன குழந்தை இல்லையா, அதனால பகவான் அசரீரியா அவருக்கு பேசுறாரு. என்ன பேசுறாரு? ஒவ்வொன்னும் சொல்றாரு. நல்ல குணமானே, உனக்கு நான் இன்னமும் இந்த பிறவியில மறுபடியும் நான் காட்சி அளிக்க மாட்டேன். ஏன் காட்சி அளிக்க மாட்டேன் அப்படின்னா, அப்பதான் நீ என்னை இன்னும் அதிகமா நாடி வருவ அப்படிங்கிறதெல்லாம் அவர் சொல்றாரு. அப்புறம் 23ஆவது ஸ்லோகத்துல நம்ம பார்த்தோம், ஆன்மீக குருவோட முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். ஒரு குரு எப்படி இருக்கிறாரு அப்படின்னா,
ஒரு சீடனுக்கும் பகவானுக்கும் இடையில ஒரு கண்ணாடியை போல அவர் வந்து எடுக்கிறாரு, அதாவது காட்டி கொடுக்கிறார். பகவான குரு சீடனுக்கு காட்டி கொடுக்கிறாரு, சீடனுடைய சமர்ப்பணத்தை பகவானுக்கு காட்டி கொடுக்கிறார். இந்த 2 நிலைகள்ல அவர் வந்து கண்ணாடியை போல செயல்படுறாரு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். 24வது ஸ்லோகத்துல பகவானுடைய மெர்சி ஆஃப் லார்ட், பகவானுடைய கருணையை வந்து நம்ம பார்த்தோம். அவருடைய கருணையினாலதான் நாரதருக்கு வந்து முற்பிறவியோட ஞாபகங்கள்லாம் கண்டினியூ ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் பார்த்தோம். ஒளி வடிவமாகவும் கண்களுக்கு அப்பாற்பட்ட நிலை, கண்களால காண முடியாத நிலையில அவர் வந்து இவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து இதுவரையிலும் நம்ம பார்த்துட்டோம். இப்ப இன்னைக்கு நாம வந்து 28வது ஸ்லோகம் பார்க்கணும். அதுக்கு முன்னாடி பிரணதி சொல்லிடலாம். யாராச்சும் பிரணதி சொல்ல விருப்பப்படுறீங்களா? ஹரே கிருஷ்ணா. இல்லைன்னா நானே சொல்லிடுறேன். ஓம் நான் சொல்லட்டுமா? சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜ்ஞானதுராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுருன்மீலிதம் येन तस्मै श्री गुरुवे नमः। श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वपदान्तिकम्। हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमोस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कन्या प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। जय जय श्री ஓகே மாதாஜி. பரவாயில்ல. தேங்க்யூ மறந்து போச்சு மத்தாஜி. பரவாயில்ல மாதாஜி. ஓகே. ஹரே கிருஷ்ணா. ओम विष्णुपदाय कृष्णपीठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनि नामिने नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी वाससास्य च देशगाधारिणे। जय श्री தெரியல மாதாஜி. நோ ப்ராப்ளம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எவ்வளவு தூரம் எல்லாம் சொன்னீங்களே போதும், நான் சொல்லிடுறேன். வாஞ்சாகல்பதருभ्यश्च कृपा सिन्धुभ्यः च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत्। नष्टप्रायेषु अभद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तम श्लोके भक्तिर्भवति नैष्टिकी। हरे कृष्णा माताजी. हरे कृष्णा प्रभुजी. வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து 28வது ஸ்லோகம் நான் வந்து ஒரு தரம் படிச்சிடுறேன். நீங்க பின்னாடியே எல்லாருமே சொல்லுங்க. ஏன்னா பாகவத ஸ்லோகங்கள் வந்து எல்லாருமே படிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கிறதுனால எல்லாருமே படிக்க சொல்றேன். தனிப்பட்ட முறையில யாராவது கொஞ்சம் படிச்சுக்கலாம். பிரயுஜ்யமானே மயிதாம் சுத்தாம் பாகவதீம் தனும் ஆரப்த கர்ம நிர்வாணோ ஞபதத் பாஞ்சபோதிகஹ। ஹரே கிருஷ்ணா. प्रयुज्यमाने मयि तां सुन्दां भगवतीं तनुम्
ஆரப்த கர்ம நிர்வாணோ ஞாபக பாஞ்ச பௌதிக. படிங்க கோபி. प्रयुज्यमाने मयितां सुतां माघवतीं तनुम् आरब्धकर्मनिर्वाणो जवदत्पादभौतिकः। हरे कृष्ण माताजी। प्रयुज्यमाने मयि तां सुप्तां भागवतीं तनुम् आरब्धकर्मनिर्वाणो न्यपतत्पाञ्चभौतिकः। हरे कृष्ण। हरे कृष्ण माता। हरे प्रयुज्यमानो मयितां सुतां भागवतीं धनुम् आरब्ध कर्म निर्वाणो नवदत्पाञ्च भौतिकः। हरे कृष्ण माता। हरे हरे कृष्ण माताजी। प्रयुज्यमाने मयुतां सुतां भागवती धनुम् आरब्ध कर्म निर्वाणो न्याबद्धत्पाञ्च भौतिकः। हरे कृष्ण माताजी। थैंक यू माताजी। प्रयुज्यमानमयितां कन्दं भागवतं तनुम् आरब्धकर्मनिर्वाणो न्यपतत्पाञ्चभौतिकः। हरे कृष्ण। हरे कृष्ण प्रभु जी। हरे कृष्ण प्रभु जी। हरे यमाने मयि दां गन्धां भागवतं धनुम् आरब्धकर्म निर्वाणो हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। படிங்க पढ़िए प्रभु पढ़िए। हरे कृष्ण। प्रयुज्यमाने मयि दां शुद्धां भागवतीं तनुम् आरब्ध कर्म निर्वाणो नबदत् पांच भौतिकः. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। மொழிபெயர் படிக்கிறோம் மாதாஜி. हरे कृष्ण माताजी। प्रत्युत्मानो मयितां सुतां भागवतीं तनुम् आरब्ध कर्म निर्वाणो न्यपतत् पाञ्चभौतिकः। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण। படிங்க प्रयुज्यमाने मयितां सुद्धां भागवतीं तनुम् ஆரப்த கர்ம நிர்வாணோ ஞபதத் பாஞ்ச பௌதிக. மொழிபெயர்ப்பு: பரமபுருஷ பகவானுடன் சகவாசம் கொள்வதற்கு தகுதியுள்ள ஓர் ஆன்மீக உடல் அளிக்கப்பட்டதால் பஞ்ச பூதங்களாலான உடலை நான் கைவிட்டேன். ஆகவே அதனால் பெற்ற கர்ம பலன்களும் நின்றுவிட்டன. ஹரே கிருஷ்ண மாதை. வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பொருளுரை யாராவது வாசிக்கிறீங்களா? நான் வாசிக்கிறேன் முத்துஜி. நான் பரமபுருஷ படிக்கிறேன். பகவானுடன் பரமபுருஷ சகவாசம் கொள்வதற்கு தகுதியான ஓர் ஆன்மீக உடல் அளிக்கப்படும் என்று பகவான் கூறியிருந்தார். அதற்கேற்ப நாரதர் தமது பௌதீக உடலை விட்டவுடனேயே ஓர் ஆன்மீக உடலை பெற்றார். ஆன்மீகமான இவ்வுடல் நித்தியத்தன்மை, பௌதீக குணங்களிலிருந்து விடுதலை மற்றும் கர்ம விளைவுகளிலிருந்து விடுதலை ஆகிய 3 முக்கியமான தெய்வீக குணங்களை கொண்டுள்ளது. பௌதீக உடலோ இக்குணங்களை பெற்றிருக்கவில்லை. பகவானின் பக்தி தொண்டின் ஈடுபட்ட உடனேயே அவனுடைய உடல் தெய்வீக குணங்களால் நிரப்பப்பட்டு விடுகிறது. அது இரும்பை ஈர்க்கும் ஒரு காந்தக்கல்லை போல் செயல்படுகிறது. உன்னதமான பக்தி தொண்டின் வசீகர சக்தியும் அதை போன்றதுதான். ஆகவே உடல் மாற்றம் என்பது ஜட இயற்கை குணங்கள் தூய பக்தரிடம் செல்லாததாகி விடுவதையே குறிக்கிறது. இத்தகைய பல சம்பவங்கள் வேத நூல்களில் உள்ளன. துருவ மகாராஜன் மற்றும் பிரகலாத மகாராஜன் முதலான பல பக்தர்களால் பௌதீக உடலுக்கு நேருக்கு நேராக பகவானை காண முடிந்தது. பக்தனுடைய உடல் பௌதிக தன்மையிலிருந்து ஆன்மீக தன்மைக்கு மாறிவிடுகிறது என்பதையே இது குறிக்கிறது. இதுவே வேத நூல்களை கற்றுணர்ந்த கோஸ்வாமிகளின் கருத்தாகும். இந்திர கோபம் எனப்படும் மிகச்சிறிய கிருமியிலிருந்து சொர்க்கராஜனான மிகப்பெரிய இந்திரன் வரையில் உள்ள எல்லா ஜீவராசிகளும் கர்ம விதிகளுக்கு கட்டுப்பட்டவர்களாகவும் அவர்களது சொந்த செயல்களின் நல்ல தீய பலன்களை அனுபவிக்க வேண்டியவர்களாகவும் உள்ளனர் என்று பிரம்ம சம்ஹிதை கூறுகிறது. பகவானின் அகாரணமான கருணையினால் பக்தன் மட்டுமே அத்தகைய பிரதிபலன்களால் பாதிக்கப்படுவதில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இப்ப என்ன சொல்லியிருக்கிறாங்க? பிரயுஜ்யமானே. பிரயுஜ்யமானேன்னா என்ன? அழிக்கப்பட்டதால். என்ன அழிக்கப்பட்டது?
நாரதருக்கு ஒரு அளிக்கப்பட்டிருக்கு. என்ன அளிக்கப்பட்டது அப்படின்னா சுத்தாம், திவ்யமான திவ்யமான என்ன பாகவதி பரமபுருஷருடன் சகவாசம் கொள்வதற்கு பொருத்தமான தனும் அப்படின்னா உடல். பகவானுடைய நம்ம என்ன செய்யணும், நம்ம பௌதிக உடல்ல இருந்து அவர் ஆன்மீக உடலுக்கு அவர் மாற்றப்படுகிறார் அப்படிங்கறத நம்ம போன இதுல படிச்சோம். அந்த மாதிரி ஆன்மீக உலகத்துக்கு தகுந்த ஒரு உடல் நாரதருக்கு கிடைச்சது. அததான் இங்க சொல்றாங்க. பகவானுடைய சகவாசம் கொள்றதுக்குன்னு தனியான ஒரு உடல் வேணும். ஆன்மீக உலகத்துக்கு போனா ஆன்மீக உணமான ஒரு உடல் கிடைக்குது. அந்த மாதிரி ஒரு உடல் இங்க யாருக்கு கிடைச்சிருக்கு, நாரதருக்கு கிடைச்சிருக்கு. அது எதனால கிடைச்சது, அவருடைய சமர்ப்பணம். பகவான்கிட்ட அவர் சின்ன அந்த 5 வயசு குழந்தையா இருக்கும் போதே அவர் என்ன செஞ்சாரு, காடு மேடு மலையெல்லாம் சுற்றி வராரு. கொஞ்சம் கூட அவருக்கு எந்தவித பயமும் இல்லை, கவலையும் இல்லை. அவர் முழுக்க முழுக்க பகவானையே நம்பி இருக்கிறதுனால அவருக்கு இந்த பௌதிக உடல் அழிந்த அடுத்த நிமிடமே அவருக்கு ஆன்மீக உடல் கிடைக்குது. எல்லாருக்கும் அந்த மாதிரி கிடைக்காது, அவருக்கு அந்த மாதிரி கிடைச்சிது. அப்படின்னா அவரு பகவானுடைய கருணை, அந்த கருணையினாலதான் அவருக்கு அந்த மாதிரி ஒரு உடல் கிடைச்சது அப்படிங்கறத நமக்கு தெரிய வருது. அதுதான் இங்க மொழிபெயர்ப்புல சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ஆன்மீக உடல்ங்கிறது எல்லாருக்கும் நம்ம ஆன்மீக உலகத்துக்கு போகும் பொழுது அந்த உடல் கிடைக்கும். அந்த பௌதிக உடலை விட்ட உடனே நம்மளுடைய கர்மாவுக்கு தகுந்த மாதிரி வேற ஒரு உடல் நமக்கு கிடைக்கும். எப்ப கிடைக்கும்னா கூட அது கூட வெயிட் பண்ணி தான் கிடைக்கும், உடனடியா கிடைக்காது. ஆனா இங்க எப்படின்னா உடனடியாவே அவருக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கறத இங்க சொல்றாங்க. அதுதான் இதுல சொல்றாரு. பரமபுருஷ பகவானுடன் சகவாசம் கொள்வதற்கு தகுதியுள்ள ஒரு ஆன்மீக உடல் அவருக்கு உடனடியே நாரதருடைய உடல் கிடைச்சிருச்சு. கிடைச்சதுனால பஞ்சபூதங்களாலான நம்ம உடல் என்னத்தால் ஆனது நமக்கு தெரியும். நம்ம 13 சாப்டர்ல பகவத்கீதையில படிச்சிருக்கிறோம். நம்ம உடல் 24 எலிமெண்ட்ஸ் அதால ஆனது அப்படிங்கிறத நம்ம படிச்சிருக்கிறோம். அதுல அந்த பஞ்சபூதங்களும் நீளம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் அதெல்லாம் சேர்ந்ததுதான் நம்மளுடைய உடல். அந்த உடலை அவரு கைவிட்டார். அந்த உடலை கைவிட்ட அடுத்த நிமிஷம் என்ன ஆகுது, அவருடைய கர்ம பலன்களும் நின்று விட்டன. இப்ப நம்ம செஞ்சுட்டு இருக்கோம் இல்லையா, நல்லது கெட்டது எல்லா விதமான விஷயங்களும் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். இந்த பிறவி கிடைச்ச உடனே நம்ம இந்த உடலை வச்சுக்கிட்டு நம்ம என்ன செய்யறோம், நல்ல செயல்களும் செய்யறோம், தீய செயல்களும் செய்யறோம், நம்ம அறியாமலே செய்யறோம். அதனால நமக்கு அதோட பருதி பலன்கள் என்ன செய்யுது, அதை அனுபவிக்கிறதுக்கு மறுபடியும் ஒரு உடல் நம்ம பெறுறோம். அந்த மாதிரி உடலை பெற்று நம்ம இந்த 3 குணங்கள்ல கட்டுண்ட அந்த நிலையில நம்ம இந்த உலகத்துல உயர்ந்துகிட்டு இருக்கிறோம். ஆனா அவருக்கு என்ன ஆகுது அப்படின்னா அந்த கர்ம பலன்கள்லாம் உடனடியாக நின்று விட்டன. ஏன் நின்றது, அவர் பகவானுடைய கருணைக்கு ஆளானார். மாதாஜி கொஞ்சம் மியூட் போட்டுங்க மாதாஜி, பிரேமா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா அப்படின்னு இதுல சொல்றாங்க. அதாவது இது ஏற்கனவே சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. பரமபுருஷர் பகவானுடன் சகவாசம் கொள்வதற்கு ஒரு உடல் உனக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு பகவான் சொல்லியிருக்காரு. எப்ப சொல்லியிருக்கிறாரு, 24ல 24 ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னா என்ன சொல்லியிருப்பாங்க, பக்தி தொண்டு பக்தர்கள் செய்யக்கூடிய அந்த பக்தி தொண்டுங்கிறது ஒன்னா திரட்டப்பட்டு பக்தன் முழுமையான அந்த பக்குவ நிலையை எப்பொழுது அடைகின்றானோ அப்பொழுது அவன் பகவானுடைய உலகத்துல நுழையறதுக்கான ஒரு ஆன்மீக உடலை அவனுக்கு கொடுப்பேன் அப்படின்னு பகவான் சொல்லியிருக்கிறாங்க. 28லயும் பகவான் அதான் சொல்றாரு. பௌதிக உடலை கைவிடும் அதே நேரத்தில் என்ன நடக்குது, பகவானுடைய விருப்பத்தினால் ஒரு ஆன்மீக உடல் கொடுக்கப்படுது. அதாவது அதுக்கு ஒரு உதாரணம் கொடுத்திருந்தாங்க. பழுக்க காய்ச்சப்பட்ட இரும்பு, நெருப்புல இரும்பு தூக்கி போட்டு அதை பழுக்க காய்ச்சினா என்ன ஆகும், அந்த இரும்பு நெருப்பா மாதிரி நம்ம கண்களுக்கு நெருப்பு மாதிரியே தெரியும், அப்படியே ஒன்னாயிடுது. அந்த நிலையில உடனே உங்களுக்கு பக்தர்களுக்கு என்ன கிடைக்குதுன்னா ஆன்மீக உடல் பகவான் சொன்னபடி கிடைக்குது. அதனாலதான் என்ன செய்யறாரு, நாரதருக்கு அந்த உடல் கிடைக்கப்பட்டது அப்படின்னு நமக்கு தெரிய வருது. ஆன்மீகமான இந்த உடல் எப்படிப்பட்டது அப்படின்னா 3 முக்கியமான தெய்வீக குணங்களை கொண்டுள்ளது. என்னது, நம்ம இப்ப இருக்க நம்மளுடைய உடல்ல நம்ம ஆத்மாதான் நித்தியமானது. இந்த உடல் நித்தியமற்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும், அழியக்கூடியதுன்னு. ஆனா அந்த ஆன்மீக உடல் கிடைச்சிருச்சுன்னா அந்த உடலுக்குமே என்ன கிடைக்குதுன்னா எட்டர்னல், அதுவுமே நித்தியத்தன்மையை அடையுது அப்படிங்கிறத இந்த இடத்துல பிரபுபாத அழகா சொல்லியிருக்கிறாங்க. நித்தியத்தன்மை, அப்புறம் என்ன கிடைக்குது, பௌதிக குணங்களிலிருந்து விடுதலை. நம்ம என்ன செய்யறோம்,
மூன்று குணங்கள்ல நம்ம கட்டுண்ட சொல்லா நம்ம இருக்கிறோம். சத்துவம், ரஜஸ், தமோங்கிற 3 குணங்கள்ல. அந்த 3 குணங்கள்ல இருந்தும் விடுதலை கிடைக்குது. யாருக்கு? ஆன்மீக உடல் கிடைச்சவங்களுக்கு. அடுத்தது கர்ம விளைவுகளிலிருந்து விடுதலை. நாம வந்து பல பல பிறவிகளா நம்ம வந்து கர்மங்களை வந்து கூட்டி வச்சிருக்கிறோம் நம்ம இந்த உடல் மூலமா. அது அந்த உடல் தான் வந்து செய்யுது. அந்த உடல் மூலமா நம்ம சேர்த்து வச்சிருக்கிற அந்த கர்ம விளைவுகள்லாம் என்ன செய்யுது? நமக்கு அடுத்தது ஒரு உடலை நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை உண்டாக்குது. ஆனா இந்த ஆன்மீக உடல் கிடைச்சவங்களுக்கு என்ன செய்யுது? அந்த கர்ம விளைவுகளும் அடிபட்டு போகுது. ஆக 3 முக்கியமான தெய்வீக குணங்கள் என்னென்ன? நித்தியமான தன்மை, அப்புறம் பௌதிக குணங்கள்ல இருந்து விடுதலை, அப்போ கர்ம விளைவுகள்ல இருந்து விடுதலை. ஆக 3 முக்கியமான தெய்வீக குணங்கள் வந்து அந்த ஆன்மீக உடல் அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆனா இந்த பௌதிக உடல் என்ன செய்யுது? 3 குணங்களை பெற்றிருக்குது. அதுக்கு வந்து கர்ம விளைவுகளையும் விடுபடல அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதனால இப்ப வந்து பகவான் என்ன செய்யறாரு? அவருடைய பக்தி தொண்டுல ஈடுபடுறவங்கள இந்த தெய்வீக குணங்கள் நிரப்பப்படுது. அப்படின்னா அப்ப ஒரு காலியான ஒரு பாத்திரம் இருந்தா நம்ம தண்ணி ஊத்துனா எப்படி அந்த தண்ணி கிடுக்கிடுன்னு அந்த பாத்திரத்தை நொம்புமோ, அது போல அவங்களுடைய என்ன செய்யறாரு? பகவான் வந்து என்ன செய்யறாரு? பக்தி தொண்டுங்கிற அந்த செயல்ல யாரோ ஒரு பக்தன் வந்து முழுமையாக செய்கிறானோ, சமர்ப்பணத்தோட செய்கின்றானோ, அவனுக்கு என்ன செய்யுது? தெய்வீக குணங்கள் அடுக்கடுக்கடுக்கா அவனுக்கு வந்து வந்துகிட்டு இருக்கு. அவன் வந்து கர்ம விளைவுகள்ல இருந்து அவன் விடுதலை அடைகிறான். பௌதிக ஆசைகள்ல இருந்து அவன் விடுதலை அடைகிறான். அந்த பக்தி தொண்டுங்கிறது எப்படின்னா ஒரு காந்தக்கல்லை போன்றது. அது எப்படி இருக்கு? இரும்பு. நம்ம வந்து இரும்பை போலதான் நாம இருக்கிறோம். நம்ம இரும்பு அப்படி வந்து காந்தம் ஈர்க்குமோ, அத போல பக்தி தொண்டுங்கிறது என்ன செய்யுது? நம்ம வந்து பக்தனை வந்து ஈர்க்குது அப்படிங்கிறத இங்க அழகா சொல்லி இருக்கிறாங்க. உன்னதமான பக்தி தொண்டின் வசீகர சக்தியும் அதை போன்றது. பக்தி தொண்டோட சக்தியே அதுதான். எப்படின்னா பக்தன்கிட்ட வந்து அந்த பக்தி தொண்டு அப்படிங்கிற அந்த நிலை இருக்கும் பொழுது அவன் வந்து என்ன செய்யறான்? பகவான் பக்கம் ஈர்க்கப்படுகின்றான். அந்த மாதிரி நிலையில அந்த சக்தி படைத்தது அப்படின்னு சொல்றாங்க. இங்க உடல் மாற்றம் என்பது ஜட இயற்கை குணங்கள் தூய பக்தரையும் செல்லாததை குறிக்கிறது. இப்போ உடல் மாற்றம்ங்கிறது நமக்கெல்லாம் உடல் மாற்றம்ங்கிறது எப்படி நிகழும்? இந்த உடல் அழிந்த உடனே நமக்கு வேறொரு உடல் கிடைக்கும். எப்ப கிடைக்கும்? அது குறிப்பிட்ட காலம் கிடைச்ச அதாவது நம்ம செஞ்ச கர்ம வினைகளோட பலன்கள் எல்லாம் நம்ம போய் அனுபவிக்கணும். நம்ம நல்ல வினைகள் செஞ்சா சொர்க்கத்துக்கு போறோம், தீய வினைகள் செஞ்சா நரகத்துக்கு போறோம். அங்க போய் அந்த விளைவுகள் எல்லாம் நம்ம அனுபவிப்போம். அனுபவிச்சுட்டு வெயிட் பண்ணணும். உடனே நமக்கு ஒரு உடல் கிடைச்சிடாது. கொஞ்ச காலம் காத்திருந்துதான் நமக்கு ஒரு உடல் வந்து கிடைக்கும். அப்படிப்பட்ட நிலை வந்து யாருக்கு இல்ல? பக்தர்களுக்கு இல்ல. அதான் தூய பக்தர்கள்ட்ட இது வந்து செல்லா காசு ஆயிடுது. எது? ஜட இயற்கை குணங்கள் செல்லாது காசு ஆயிடுது. அந்த குணங்கள் வந்து அவங்கள டச் பண்ணாது. பகவான் எப்படி தூய்மையானவரோ, அவர் குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையில எப்படி இருக்கிறாரோ, அதே நிலையில பக்தர்களும் என்ன செய்யறாங்க? அப்பாற்பட்ட நிலை, குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையில தூய்மையான நிலை. அதான் பிரம்மபூத நிலை அப்படின்னு நம்ம படிச்சிருக்கிறோம். பிரம்மபூத நிலைங்கிறத இந்த உலகத்துல இருக்கும் பொழுதே ஒருவர் அடைய முடியும். அப்படி அடையணும்னா நாம என்ன செய்யணும்? பக்தி தொண்டுல முழுமையா நம்ம முழு நேரமும் ஈடுபடணும். அப்படி அடைஞ்சாதான் அந்த நிலை, பகவானுக்கு சமமான அந்த நிலையை நாம வந்து அடைய முடியும் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். அதுக்கு வந்து பல சம்பவங்கள், அதுக்கு பல உதாரணங்கள் வந்து நம்ம வேத நூல்கள்ல நம்ம இங்க காட்டியிருக்கிறாங்க. என்னென்ன இருக்காங்க? துருவ மகாராஜா, பிரகலாத் மகாராஜா, அவங்க எல்லாம் என்ன செஞ்சாங்க? நேருக்கு நேரா பகவானை வந்து பார்த்தாங்க. நமக்கு தெரியும், துருவ மகாராஜா காட்டுல போய் தவம் இருக்கும் பொழுது அவர் மனசுல வந்து தோன்றின அடுத்த நிமிஷம் மறைஞ்சோடனே எங்க நம்ம மனசுல வந்த கடவுள் காட்சியை காணுமேன்னு ஒரு கண்ணை திறந்தா எதுக்கு இருக்கிறாரு பார்த்தோம், நம்ம படிச்சிருக்கிறோம். அது மாதிரி பிரகலாத மகாராஜா எப்பொழுதும் பகவானை ஸ்மரணம் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால அவர் வந்து என்ன செய்யறாரு? அவங்க அப்பாவுடைய கொடுமையெல்லாம் தாங்க முடியாம அவர் கஷ்டப்பட்டாலுமே அது அவர் கஷ்டமாகவே எடுத்துக்கல. அவரை வந்து அது வந்து எல்லாமே பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணி ரொம்ப சர்வசாதாரணமா அதை எதிர்கொள்றாரு. அவருக்கும் அப்படிதான் நரசிம்மரா வந்து பகவான் வந்து காட்சி கொடுக்கிறாரு. அப்படி வந்து காட்சி கொடுக்கறதுக்கான அந்த நிலை எப்படி வந்தது? அவங்களுடைய சமர்ப்பணத்தினாலதான் அது வந்து கிடைச்சது அப்படிங்கிறத தெரிய வருது. அவங்க எல்லாம் வந்து என்ன செய்யறாங்க?
இந்த உலகத்துல இருக்கும் பொழுதே பிரம்மபூத நிலை, அந்த நிலையில தான் அவங்க எல்லாம் வாழ்ந்தாங்க அப்படிங்கிற நிலை தெரியுது. அந்த உடல் எப்படிப்பட்ட உடல் ஆகுது? ஆன்மீக தன்மையோட மாறிடுது. பௌதிக உடல், நம்மளை போன்ற பௌதிக உடல் அவங்களுக்கு கிடையாது. அவங்க வந்து ஆன்மீகமான ஒரு உடலை அவங்க அடையிறாங்க. அதைத்தான் இங்க நாரதரும் அடைஞ்சிருக்கிறாரு. அதைத்தான் இங்க வந்து நமக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் நமக்கு யார் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, நல்ல படித்துணர்ந்த கோஸ்வாமிகள். அவங்கெல்லாம் வந்து வேத நூல்கள்ல எழுதி வச்சிருக்கிறாங்க. நமக்கு வந்து ஒரு தாய் வந்து தகப்பன் இவர்தான் அப்படின்னு எப்படி காட்டினா நம்ம நம்புவோம். அதை போலதான் நம்ம கோஸ்வாமிகள்லாம் நல்லா படித்து வேத நூல்கள்லாம் படிச்சு கற்றுணர்ந்து அதை ஆராய்ச்சி பண்ணி நமக்கு கொடுத்துருக்குறாங்க, எழுதி வச்சிருக்கிறாங்க. அதை வந்து நம்ம அப்படியே நம்பணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அவங்க என்ன சொல்றாங்களோ அது அப்படியே உண்மை, அதை நம்ம அப்படியே எடுத்துக்கணுங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்புறம் இந்திர கோபம் எனப்படும் மிகச்சிறுங்கிய கிருமியிலிருந்து இந்திர கோபங்கிறது ஒரு சின்ன பூச்சி, ஒரு சிவப்பு கலர்ல இருக்கக்கூடிய ஒரு பூச்சி. அப்படி இருக்க பூச்சியோடையும் சொர்க்கராஜனான மிகப்பெரிய இந்திரன் வரை உள்ள தேவாதி தேவன் சொல்றோம். இந்திரன் வந்து தேவர்களுக்கெல்லாம் தலைவன். அப்படிப்பட்ட இந்திரன் வரை உள்ள அனைத்து ஜீவராசிகளும் எதுக்கு கட்டுப்பட்டவங்க? கர்ம விதிகளுக்கு கட்டுப்பட்டவங்க. அவங்களும் வந்து என்ன செய்ய முடியாது? இந்த 3 குணங்கள்ல இருந்தோ, நல்ல கெட்டது தீய விளைவுகள்ல இருந்தோ அவங்களால விடுபட முடியாது. அவங்களுடைய சொந்த செயல்கள், நம்ம செய்யக்கூடிய நம்ம நல்ல செயல்களோ தீய செயல்களோ அதோட பலன்களை அவங்க அனுபவிச்சுதான் ஆகணுமே தவிர அதுல இருந்து தப்பிக்க முடியாது அப்படின்னு வந்து எதுல சொல்லியிருக்காங்க? பிரம்ம சம்ஹிதையில சொல்லியிருக்கிறாங்க. பிரம்மரால பாடப்பட்டது. அந்த ஸ்லோகம் யாருக்காச்சும் தெரியுமா? ஹரே கிருஷ்ணா. இந்திர கோபம் அதவேந்திரம் அகோஸ்வம கர்மா பந்தானுரூப பலபாஜனமாதனோதி கர்மாணி நிர்தகதி கிந்து ச பக்தி பாஜாம் கோவிந்தமாதி புருஷம் தமகம் பஜாமி. 5.54ல சொல்லியிருக்கிறாங்க. பிரம்மா பாடி இருக்கிறாரு. என்ன சொல்லியிருக்கிறாரு? எல்லா உயிரினங்களும் அவங்கவுங்க செஞ்ச செயலுக்கு ஏற்ப நல்ல கெட்ட விளைவுகளை பலன்களை அவங்கவுங்க அனுபவிச்சுதான் ஆகணும். அதுல வந்து பகவான் வந்து தலையிடவே மாட்டார். அதை வந்து அவங்கள அனுபவிக்கதான் செய்யறாரு அப்படிங்கிறத நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதே சமயத்துல யாரெல்லாம் இந்திர கோபங்கிற அந்த சின்ன பூச்சியா இருந்தாலும் சரி, இந்திரனே ஆனாலும் சரி, அந்த விளைவுகள்ல இருந்து தப்பிக்க முடியாது அப்படின்னு அதுல சொல்லப்பட்டிருக்கு. அதே சமயத்துல பக்தர்களுக்கு பகவான் எப்படி இருக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிருஷ்ண சேவையில முழுமையாக ஈடுபட்ட பக்தர்கள், தூய பக்தர்களோட கர்ம வினைகளை பகவான் வந்து என்ன செய்யறாரு? துடைத்தெறிகிறார். அடுத்த நொடியே எப்படி துடைத்தெறிகிறார்? காந்தம் வந்துட்டு இரும்பை இழுக்குதோ அதை போல பக்தர்களுடைய அந்த கர்மங்கள் எல்லாம் ஒரு நிமிஷத்துல வந்து என்ன செய்யறாரு? துடைத்தெறிகிறார். அப்போ வந்து பகவான் வந்து பக்தர்களுடைய விஷயத்துல எப்படி இருக்கிறார்? பாரபட்சமா இருக்கிறாரா அப்படின்னா ஆமா, பக்தர்களுக்கு மட்டும் பாரபட்சமாகத்தான் இருக்கிறார். எல்லாருக்கும் சமமா தான் இருக்கிறாரு. ஆனா தன்னுடைய தூய பக்தர்கள்ட்ட ஒரு அபரிமிதமான அன்பு. என்னோட பக்தன் எனக்கு மிக பிரியமானவன் அப்படின்னு பகவான் சொல்றாரு இல்லையா? அந்த மாதிரி பக்தர்கள் இடத்துல பகவான் பிரியமானவரா இருக்காரு. பக்தர்களுக்கு அந்த கர்ம வினைகளை வந்து அகற்றுகிறார். எப்படி அகற்றுகிறார்? அகாரணமான கருணையினால், பகவான்கிட்ட இருக்கக்கூடிய காரணமற்ற கருணையினால பக்தன் அந்த பிரதிபலன்களால் பாதிக்கப்படுவதில்லை. அந்த துன்பங்கள்ல இருந்து அவன் விடுதலை அடைகின்றான் அப்படிங்கிறத இந்த ஸ்லோகம் வழியா நாம வந்து நமக்கு வந்து தெரிவிக்கிறாங்க. அப்ப நாமெல்லாம் வந்து இந்த துன்பங்கள்ல இருந்து விடுதலை அடையணும். இந்த முக்குணங்கள்ல கட்டுண்ட நிலையில இந்த உலகத்துல நாம படுற கஷ்டங்கள்ல இருந்து நாம விடுதலை அடையணும், பகவானை நெருங்கணும் அப்படின்னா நாம என்ன செய்யணும்? முழுமையாக நாரதரை போல நாம வந்து பகவான்கிட்ட சமர்ப்பணம் பண்ணணும், ஆத்ம நிவேதனம் பண்ணணும், அந்த நிலைக்கு நம்மளை வந்து உயர்த்தி கொள்ளணும் அப்படிங்கிறதுதான் இதுல நமக்கு கொடுக்கப்பட்ட கருத்தா இருக்கு. வாஞ்சா கல்பதருப்யச்ச கிருபா சிந்துப்யேவச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமக. अनंत कोटि वैष्णव वृंद की जय, श्रील प्रभुपादा की जय, नामाचार्य हरिदास ठाकुर की जय। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे कृष्ण माता जी। हरे राम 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 हरे हरे कृष्णा माता जी। हरे कृष्णा प्रभु जी। எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. யாருக்காவது ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? அதுல கிளியரா இருக்கா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. எல்லாருக்கும் கிளியர் ஆகுது? ராதிகா மாதாஜி வந்துட்டாங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரம்ம பிரபுஜி. பிரம்மபூத நிலை அப்படின்னா அது ஆன்மீக உடலும் அதுவும் சேம் தானே மாதாஜி? என்ன சொல்றீங்க? இன்னொரு தடவை சொல்லுங்க. பிரம்மபூத நிலை அடைஞ்சதுக்கு அப்புறம் ஆன்மீக உடல் கிடைக்குமா மாதாஜி? பிரம்மபூத நிலைங்கிறது பிரபு ஆன்மீக உடல் கிடையாது. அந்த இந்த இந்த உடல்ல இருக்கும் பொழுதே பிரம்மபூத நிலையை அவங்க அடைகிறாங்க. எப்படின்னா முழுக்க முழுக்க பகவானுடைய சிந்தனையிலேயே இருக்கக்கூடிய மக்கள் இந்த உலகத்துலதான் இருப்பாங்க. அந்த ஆன்மீக உடல் போன்ற நிலை தான் அவங்களுக்கு இருக்கும். ஆனா ஆன்மீக உடல் வந்து நம்முடைய பார்வைக்கு இருக்காது. பார்வைக்கு வந்து பௌதிக உடல் தான் இருக்கும். ஆனா அவங்க உள்ளுக்குள்ள எப்படி இருப்பாங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லா ஆன்மீகத்துல இருப்பாங்க. அது பிரம்மபூத நிலை. ஆனா இந்த உடலை விட்டு அந்த மேலுலகம் செல்லும் பொழுது அவங்களுக்கு ஆன்மீக உடல் கிடைக்கப்படுகிறது. இப்ப பிரகலாதருக்கெல்லாம் அது பிரம்மபூத நிலையில இருந்தாங்க இல்லையா மாதாஜி? ஆமா எப்பவுமே பக்தியில இருந்தாரு. ஆமா ஆமா பிரபு. அவங்க எல்லாம் எப்போதுமே அந்த நிலையில தான். ஏன்னா முழுக்க முழுக்க அவங்க வந்து இறை பக்தியிலேயே இருந்தாங்க இல்லையா? அதனால அவங்களுக்கு வந்து பிரம்மபூத நிலையில தான் அவங்க இருந்தாங்க. மாதாஜி, அப்புறம் சக்தி அளிக்கப்பட்ட அவதாரம்னு சொன்னீங்க நாரதரு. பட் நாரதரும் நம்மள மாதிரியே இந்த சீக்வன்ஸ் எல்லாம் பாஸ் பண்ணாரு இல்லைங்களா? அதாவது நாரதரும் நம்மள மாதிரியே எல்லாம் கர்ம பலனால கஷ்டப்பட்டு வேலைக்காரி மகனா பிறந்து நம்மள மாதிரிதான் பண்ணாரு. பட் அவதாரம்னு வருது, நரசிம்ம அவதாரம்லாம் டைரக்ட் அவதாரமா இன்கார்னேஷனா பார்த்தோம். சோ அதுக்கு டிஃபரன்ஸ் எப்படி மாதாஜி? அதாவது நாரதர் வந்து நம்மளை போல அவரும் வந்து கஷ்டப்பட்டாரு. வந்து வேலைக்காரி மகனா பிறந்து அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டாருங்கிறத நம்மளே படிச்சோம். அது வந்து முற்பிறவியில செஞ்ச ஒரு சின்ன தவறால அவருக்கு அந்த நிலை கிடைச்சது. சாபத்தினால அவருக்கு அந்த நிலை கிடைச்சது. ஆனாலும் முற்பிறவியில நிறைய புண்ணிய பலன்கள் அவர் செஞ்சிருக்காரு இல்லையா? அந்த நிலையில இருந்ததுனாலதான் அவர் மறுபிறவி வேலைக்காரி மகனா பிறந்தா கூட அவருக்கு வந்து இந்த உலகத்துல ஈடுபாடு இல்லை. சுத்தமா ஈடுபாடு இல்லை. விளையாடல, மற்ற குழந்தைகளை போல நாட்டம் வேற எதுலையுமே இல்லை. முழுக்க முழுக்க அவர் வந்து பக்தி வேதாந்தங்களுக்கு வந்து தொண்டு செய்யறாரு, உச்சிஷ்டம் எடுத்துக்கிறாரு, கீர்த்தன் பாடுறாரு, கேட்கிறாரு, பகவானுடைய சிந்தனையிலே இருக்கிறாரு. அதனால அவருக்கு வந்து உடனடியாக அந்த உடல் மறைஞ்ச அடுத்த உடனடியே வந்து அவருக்கு ஆன்மீக ஒரு உடல் கிடைச்சிருது அப்படிங்கிறத நமக்கு வந்து தெரிய வருது. அந்த நிலைக்கு யாரெல்லாம் வராங்களோ அவங்களால மட்டும்தான் பிரபு நமக்கு வந்து அவரை போன்ற நிலை நமக்கு கிடைக்கும். நமக்கெல்லாம் அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. நம்ம வந்து அந்த நிலைக்கு உயரணும்னா நமக்கு நிறைய பக்தி, நம்ம எல்லாம் ரொம்ப கீழ்நிலையில தான் இருக்கிறோம். அந்த நிலைக்கு உயரணும்னா நம்ம பௌதிகத்துல அறவே நம்ம வந்து என்ன செய்யணும், இந்த நாட்டங்களை ஒழிச்சிடணும். பௌதிகமே இருக்கக்கூடாது. இந்த 3 குணங்கள்ல நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கோமா இல்லையா? நம்ம வந்து ஒரு நேரம் வந்து நல்ல புத்தியோட இருப்போம், ஒரு நேரம் வந்து கோபம் வருது, ஒரு நேரம் வந்து சோம்பல் வருதா இல்லையா நமக்கெல்லாம்? அது எல்லாம் நமக்கு போகணும். அது எல்லாம் போய் சுத்த சத்துவ நிலைக்கு நம்ம போக நிலையில தான் நமக்கு வந்து என்ன கிடைக்கும்னா, ஏன்னா பகவான் இருக்க உலகம் அப்படிப்பட்டது. அது தூய்மையான உலகம். அங்க வந்து இந்த அழுக்கெல்லாம் கிடையாது. அந்த அழுக்கெல்லாம் இல்லாத அந்த இடத்துக்கு போகணும்னா நம்ம மனசுல இருக்க அழுக்கெல்லாம் போனாதான் நம்ம அங்க போக முடியுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதான் நமக்கு வந்து நம்ம ஆச்சாரியர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. Thank you so much மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, ஹரே போல். மல்லிகா மாதாஜி, நீங்க லைவ்